வெண்ணிலா கபடி குழு சினிமா பாணியில் பரோட்டா சாப்பிடும் போட்டியை காரைக்குடியில் உணவகம் ஒன்று நடத்துகிறது. இதை பார்த்து குஷியான பொதுமக்களும் போட்டி போட்டுக்கொண்டு பரோட்டாவை சாப்பிட குவிந்து வருகிறார்கள். ஒரு ஆளு 50 பரோட்டா சாப்பிடணும். அப்படி நீங்க யாராவது சாப்பிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு 100 ரூபா தருவேன். பரோட்டாவுக்கு காசே தருவேனா? மாறா தோத்து போயிட்டீங்க. வெண்ணிலா கபடி குழு படத்தில் இடம்பெற்ற சூரியின் காமெடி காட்சியைப் போலவே அதிரடி ஆஃபரை அறிவித்துள்ளது சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் செயல்படும் உணவகம் ஒன்று. காரைக்குடியில் காளான் உணவுகளை மட்டுமே தயாரித்து வழங்கும் உணவகம் கடந்த ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. அந்த உணவகத்தின் 2ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு கடை உரிமையாளர் அருள் தாமஸ் வெள்ளி, சனி, ஞாயிறு என 3 நாட்களுக்கு ஆஃபர் ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதில் ஒரு நபர் 12 கோதுமை பரோட்டா சாப்பிட்டால் அதற்கு பணம் தர தேவையில்லை என்றும், தவறும் பட்சத்தில் சாப்பிடும் பரோட்டாக்களுக்கான பணத்தை செலுத்தினால் போதும் என்று ஒரு விளம்பரத்தை வெளியிட்டுள்ளார். இதை கண்டதும் சாப்பாட்டு பிரியர்கள் வந்து பரோட்டாவை ஒரு கை பார்க்க தொடங்கியுள்ளனர். இதில் சிலர் பரோட்டா சூரி போல வெற்றி பெற்ற நிலையில், சிலர் அந்த அளவுக்கு சாப்பிட முடியாமல் சாப்பிட்ட பரோட்டாவுக்கு மட்டும் பணத்தை செலுத்திவிட்டு செல்கிறார்கள். பந்தயத்துக்கு நான் ரெடி. இந்த ஆஃபர் இன்று வரை உண்டு என்பதால் இன்னும் அதிகமான அளவில் பரோட்டா பிரியர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.